வெல்கம் டு அனுஸ் ஈஸி இங்கிலீஷ். இன்னைக்கு நம்ம செஷன் 3ல கான்சனன்ட் கிளஸ்டர்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கான்சனன்ட் கிளஸ்டர்ஸ்னா ஒரு வேர்டில் மோர் தென் ஒன் கான்சனன்ட் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அதை கான்சனன்ட் கிளஸ்டர்ன்றோம். சரி, அந்த சவுண்ட்ஸ் எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறதுன்னு செஷன் 3ல பார்க்கலாமா? b b b b t t t t d d d d k k k k g g g g mm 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 வீடியோவில் டபுள் லெட்டர்ஸுக்கு சிங்கிள் சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மேலும் சில கான்சனன்ட் கிளஸ்டர்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.